வெல்கம் பேக் டு அவர் சேனல். இது உங்கள் ஃப்ரீ ஃபயர் மாதம். இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா, வேறு லெவலில் ஒரு ஹேக்கர் வந்தாப்புல எங்கள் கேம் பிளேயில். அந்த ஹேக்கர் தான் இதோ பார்த்தீங்கன்னா, இது ஒரு கிளாக் கேரக்டர். ஸோ நான் காட்டுறேன். இதில் ஸ்கோப் போட்டால் எனக்கு தெரியல அவன். ஸோ அவன் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஒரு ஷாட் வச்சான். கார் என்ஜின் வச்சு ஒருத்தனை நாக் பண்ணாப்புல. சரி ரிவ்யூ பண்ணிட்டானுங்க பசங்க அதில். ஸோ இது வந்து ரூம் மேட்ச்லாம் இல்லை கைஸ். ஏதோ ஒரு ஹேக்கர் வந்து இதில் மாட்டிக்கிட்டாங்க கூட. கன்னெல்லாம் தெரியுது எனக்கு கிளியராக. எல்லார் கண்ணுக்கும் தெரியுறான். ஆனால் ஏன் இன்னும் பிளாக் கலரில் தெரியுறாங்க. இது ஒரு ஹேக்கர்னால் ஹேக்கர் தான். ஆனால் தண்டக்கரம் வந்து ஹேக்கர்னே சொல்லலாம். இது வரைக்கும் இப்போ போய் ஈஸியாக நாக்க வரப்பில் சமக்காம இது பாருங்க. அடிக்கணும் அது பாருங்க. நம்ம கார் 19 அடித்து என்ன ஆகும், ஒரு புல்லட் படும், அதுக்கப்புறம் திருப்பி லோட் ஆகுங்களா கைஸ். ஆனால் இவனை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 5 புல்லட் அடித்தான். இன்னொரு ஹேக் என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா, ஒரு எங்கேயோ இருந்தான், எங்கே இருந்தானே தெரில. ஏதோ ஒரு இந்த பூமிக்குள்ளே தான் போல இருக்குது. எடுத்து மாண்டேலே ஆச்சான். அதை கேட்டால் பக்குன்னுவீங்க. பக்லாம் இல்லை கைஸ். ஆனால் நிஜமாலே அவன் ஏதோ ஒரு பில்டிங்குள்ளே இருந்து அந்த பில்டிங் வழியாக அடிச்சிருக்கான். இந்த மாதிரி வீடியோலாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதை ட்ரை பண்ணி உங்களுக்கு போட்டு காட்டுறேன் கைஸ். ஸோ வேறு லெவலில் ஹேக்கர் இவர். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ மறக்காம நம்ம சேனல்